வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரோட ப்ராசஸை ஓவராலாக பார்க்க போகிறோம். ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 முக்கியமான பார்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம்ப்ரஸர் வந்து ஏரை வந்து கம்ப்ரஸ் பண்ணி தருது. தென் கண்டென்சர் வந்து ஏரை வந்து லிக்விட் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணி தருது. தென் எக்ஸ்பான்ஷன் வால்வ் வந்து ஏரோட ப்ரெஷர் வந்து டோட்டலாக ரெடியூஸ் பண்ணி தருது. தென் எவாபரேட்டர் வந்து ஏரை டோட்டலாக கூல் பண்ணி தருது. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம். இதோட ஓவரால் ப்ராசஸை இப்போ வியூ பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கம்ப்ரஸர் வந்து ஏரை நல்லா கம்ப்ரஸ் பண்ணுது. அதாவது ஹை ப்ரெஷருக்கு ஹை டெம்பரேச்சருக்கு கம்ப்ரஸ் பண்ணுது. மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் வந்து ஹைட்ரோஃப்ளூரோகார்பன் 134A அந்த ஏர் தான் அதை கம்ப்ரஸ் பண்ணுது. தென் அந்த ஏர் வந்து கண்டென்சருக்கு அனுப்பப்படுது. அந்த கண்டென்சர் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரை வந்து லிக்விட் ஃபார்முக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணி தருது. அந்த ஏர் வந்து அப்படியே எக்ஸ்பான்ஷன் வால்வுக்கு போகும். எக்ஸ்பான்ஷன் வால்வு வந்து அந்த ஏரோட ப்ரெஷரை டோட்டலாக ரெடியூஸ் பண்ணி தரும். தென் அந்த ஏர் வந்து அப்படியே எவாபரேட்டர் போகும். எவாபரேட்டர் வந்து அந்த ஏர் வந்து அப்படியே டோட்டலாக கூல் பண்ணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏர் மறுபடியும் கம்ப்ரஸருக்கு போகும். அது கண்டென்சருக்கு போகும். அது எவாபரேட்டருக்கு போகும். அது எக்ஸ்பான்ஷன் வால்வுக்கு போகும். இதே மாதிரி இந்த ரொட்டேஷன் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்கும். இதான் ரெஃப்ரிஜரேட்டர் ஓவரால் ப்ராசஸ். தேங்க்யூ.